ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இப்போ நம்ம பார்க்க போவது என்னவென்றால், குழந்தைகள் நலம். மழைக்காலங்களில் பனிக்காலங்களிலும் குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி இவற்றுக்கு வீட்டிலேயே வீட்டு முறைப்படி வீட்டு வைத்தியம் செய்யலாம். இதற்காக மருத்துவமனை தேடி அலைய வேண்டியதில்லை. சின்ன சின்ன காய காய்ச்சல், தலைவலியை வீட்டிலேயே குணம் செய்து இயற்கை முறையில் மருத்துவம் செய்வதன் மூலம் மெடிஸ் இங்கிலீஷ் மருத்துவ முன்னால் வரக்கூடிய சைடு எஃபெக்டை தவிர்க்க இயலும். முதலில் 2 கிளாஸ் தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதை அடுப்பில் வைத்து நன்றாக சூடுபடுத்த வேண்டும். பிறகு சீரகம் 2 டீஸ்பூன், மிளகு 5, இஞ்சி சிறிதளவு நன்றாக சீவி அதை தட்டி போட வேண்டும். பூண்டு 2 பற்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். கற்பூரவள்ளி இலை ஒரு 6 இலை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏலக்காய் 2, கிராம்பு 2 ஆகியவற்றை மிக்ஸி ஜாரில் வைத்து அரைத்து அல்லது இடிக்கல்லில் வைத்து இடித்து காய்ந்த தண்ணீரில் அரைத்து விழுதை போட வேண்டும். பிறகு 5 to 7 நிமிடம் நன்றாக கொதித்து சாறு மஞ்சள் அல்லது மஞ்சள் நிறத்தில் வந்தவுடன் அதை இறக்கி நன்றாக வடித்து எடுக்க வேண்டும் வடிகலனில். பிறகு வடித்தெடுத்து சற்று சூடு குறைந்தவுடன் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி மருத்துவம் செய்வதனால் விரைவில் அந்த நாட்களே சளி மற்றும் இருமல் போன்ற ப்ராப்ளத்திலிருந்து நம்ம எளிதாக விடுபட முடியும். தேங்க்யூ.